ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்கேஎஸ் ஃபேமிலி லாக்ஸ். வாங்க இன்னைக்கு நம்ம சளி, இருமல் மற்றும் செரிமான பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல கஷாய ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. துளசி இலைகள் பார்த்தீங்கன்னா சளி, இருமல் மற்றும் ஜீரண சக்திக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. துளசியில் பார்த்தீங்கன்னா பல வகைகள் இருக்குது. இதில் பரவலாக காணப்படுவது வெண்துளசிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தனியா விதைகள். இது மூளை மற்றும் சரும ஆரோக்கியத்திற்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. செரிமான பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. அதனால தனியா விதைகளையும் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேப்பிலை. வயிற்றில் இருக்க பூச்சியை அழிக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அடிக்கடி வயிற்றில் பூச்சி சேரும். அதுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்து மிளகு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலுக்கு பயன்படுது. கருப்பு மிளகு மசாலா பொருட்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலைகள். இதுவும் பார்த்தீங்கன்னா சளி, இருமலுக்கு ரொம்பவே நல்லது. கற்பூரவள்ளி இலை சாறில் தேன் கலந்து சாப்பிட நல்ல நிவாரணம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓமம். இது நல்ல பசி எடுக்கிறதுக்கும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைக்கும் நல்லதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை. வயிற்றில் இருக்கும் வாயுவை வெளித்தள்ளுறதுக்கு வெற்றிலை நல்ல பயனை கொடுக்கக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லை, நரம்பு மண்டலத்தையும் பலப்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா சீரகம். உடலில் இருக்கிற தேவையற்ற கொழுப்பை குறைக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் செரிமான பிரச்சனைக்கும் நல்லது. இஞ்சி, மஞ்சள் அதோடைய பலனை நம்ம பார்க்கலாம். கஷாய செய்முறை பார்க்கலாம். கஷாயம் இப்போ ஒரு ஆளுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா 1 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு 1/2 டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வைக்கணுங்க. நான் இன்னைக்கு 2 பேருக்கு செய்கிறேன், அதனால 2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டேன். கஷாய பொருட்கள் எல்லாத்தையும் அதில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கணும். அந்த பொருட்கள் உள்ள சாரெல்லாம் அந்த தண்ணியில் இறங்குற அளவுக்கு கொதிக்க விடணும். இது பார்த்தீங்கன்னா சளி நேரத்தில் மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா நேரத்துலையும், அதாவது வாரத்துக்கு ஒரு தடவை சளி இருக்கோ இல்லையோ குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை கொடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தியை பெருக்கிறதுக்கும் பசியை தூண்டுறதுக்கும் பயன்படுது. மஞ்சள் பார்த்தீங்கன்னா தூய்மையான மஞ்சள் சருமத்திற்கு ரொம்பவே நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 மிளகை தட்டி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. வடிகட்டிட்டு கஷாயம் ஆறின பிறகு குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். இதில் நீங்கள் வேணும்னா தேன் கலந்து கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் என் குழந்தைங்களுக்கு நான் அப்படியே தான் கொடுப்பேன், தேன் மிக்ஸ் பண்ண மாட்டேன். இது ஆக்சுவலி என் ஃப்ரெண்டு சொன்ன ரெசிபி தான் இந்த கஷாயம் ரெசிபி. நல்ல பலனை கொடுக்கக்கூடியதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.